யங் கிட்ஸ் அண்ட் அடல்ட்ஸ் நிறைய பேர் ஸ்னோரிங்னால கஷ்டப்படுறாங்க. இதுக்கு டென்டல் ரீசன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா, ஃபஸ்ட் ரீசன் வந்து ஜா பொசிஷன். உங்களுக்கு கீழ்த்தாடை வந்து போதுமான அளவுக்கு வளர்ச்சி அடையாமல் இருந்தது, இல்லை பொசிஷன் வந்து கொஞ்சம் பேக்வேர்ட்ஸாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன் நடக்கக்கூடிய சான்சஸ் அதிகம். ஸோ இதுக்கு நம்ம சரி பண்ணுறதுக்கு ஜா ரீபொசிஷனிங் டிவைசஸ் இருக்குது, இல்லை ஜா க்ரோத் மாடிஃபிகேஷன் தெரப்பிஸ் இருக்குது. இதில் பண்ணும்போது ஜா பொசிஷனாக இல்லை க்ரோத்தையும் நம்ம ஆல்டர் பண்ண முடியும். செகண்ட் திங் வந்து உங்களுக்கு டீத்தோட அலைன்மெண்ட்டில் டிஃப்ரென்சஸ் இருக்குது, இல்லை டீத் க்ரௌடடாக இருக்குது, இல்லை டீத் வந்து மிஸ்ஸிங்காக இருக்குது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா டங்கோடைய மூமெண்ட்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். டங் மூமெண்ட்ஸ் ரெஸ்ட்ரிக்ட் ஆகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக தூங்கும்போது டங் வந்து பேக்வேர்டாக ஃபாலோ ஆகும்போது உங்களுக்கு ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகும். இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு டீத் அலைன்மெண்ட்லேயோ இல்லை உங்களுக்கு மிஸ்ஸிங் டீத்தை நம்ம ரீப்ளேஸ் பண்ணும்போது டங்கோடைய ஸ்பேஸ் நம்ம நார்மலாக ரெஸ்டோர் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷனை பிளாக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களால் மவுத் ப்ரீத்திங் அண்ட் ஸ்னோரிங்கை கண்ட்ரோல் பண்ண முடியும். தேர்ட் ரீசன் வந்து தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய டான்சில்ஸ் இல்லை அடினாய்ட்ஸில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்னாலையும் அது வந்து ஸ்பேஸை வந்து ஆக்குபை பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஸ்லீப் அப்னியா அப்படிங்கிறத கண்டிஷன் வரும். அப்படின்னா என்னென்னா நமக்கு பிரெயினுக்கு போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காதனால நீங்கள் தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பிரெயின் வந்து உங்களுடைய மவுத் ஓப்பன் பண்ணி மவுத் ப்ரீத்திங்கை ப்ரொமோட் பண்ணும். ஸோ இதனால் எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு இஎன்டி ஒப்பீனியன் அண்ட் டென்டிஸ்ட் ஒப்பீனியனை கேட்டுட்டு மேற்கொண்டே சொன்ன உங்களுடைய ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்க செக் பண்ணி இதை நீங்கள் சரி பண்ணாலே உங்களுடைய ஸ்னோரிங் இல்லை அந்த மவுத் ப்ரீத்திங்கோடைய இதை நம்ம பெருமளவு கண்ட்ரோல் பண்ண முடியும்.